பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் மாணவர் செல்வங்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொங்குமலை சாரலிலே குளிர் நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க தமிழ் தந்த தங்க தமிழ் மொழியில் தொடங்குகின்றேன். பூ மணக்கும் தாழ் விரிந்தால் சூடிக்கொள்ளும் பூவையரை கண்டதுமே கவி மணக்கும். பா மணக்கும் பாரதியின் வாய்த்திறந்தால் பைந்தமிழர் வாழ்வெல்லாம் புகழ் மணக்கும். எனது பாட்டுடை தலைவன் பாரதியை வணங்கி விண்ணை இழந்த தமிழ் அன்னை வணங்கி பூத்தொடுத்து தருகின்றேன், செவிமடித்து கேளுங்கள். கண்ணிற்கு மை அழகாம், கண்ணிற்கு மை அழகாம், கவிதைக்கு பொய் அழகாம். மெய்யே சொன்னாலும் பொய்யாய் வர்ணிக்கும் இவ்வுலகில் பெண்களை பற்றிய ஒரு சில கவிதை துளிகள். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்பது கவிமணி கூற்று. வள்ளுவனோ இன்னும் ஒரு படி மேலே போய் பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்றார். பறந்து விரிந்த இவ்வுலகில் தன் ஆளுமையால் அனைவர் நெஞ்சத்திலும் நீங்கா நிலைத்திருப்பவர் மிகச் சிலரே. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம் மாறி இன்று பல துறைகளில் பெண்கள் பல சாதனைகள் படைத்து வருகின்றனர். பெண்மையின் ஆளுமை திறனை உலகிற்கு பறைசாற்றிய அற்புத பெண்கள் சிலரை நினைவு கூர்வோம். வீரத்தின் பிறப்பிடமாக திகழ்ந்த வீரமங்கை வேலுநாச்சியார், கல்வித்துறையில் சிறந்து விளங்கிய சாவித்திரிபாய், மருத்துவத்துறையில் சிறந்து விளங்கிய முத்துலட்சுமி அம்மையார், இந்திய பிரதமராக இந்திரா காந்தி, முதலமைச்சராக ஜெயலலிதா என்று அன்று முதல் இன்று வரை பல துறைகளில் பெண்கள் பல சாதனைகள் படைத்து வருகின்றனர். பெண்களுக்காக மட்டும் பேசவில்லை, பெண்களுக்காகவும் பேசுகின்றேன். ஆண்களும் சரி பெண்களும் சரி, யாரும் ஒருவருக்கொருவர் குறைந்தவர்களும் அல்ல, சலித்தவர்களும் அல்ல. ஆண்களின் பெருமையை கூற யுகம் 100 போதாது. இருப்பினும் பெண்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும் என்பதற்காக மட்டும் பேசுகின்றேன். விழித்தெழு பெண்ணே விழித்தெழு, பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீயடி, பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீயடி. உன்னை நீயே செதுக்கிக்கொள், உன்னை நீயே செதுக்கிக்கொள், உளி கொண்டு அல்ல வழிகொண்டு, உளி கொண்டு அல்ல வழிகொண்டு. உடனிருப்பவர் எவரும் தோள் கொடுப்பர் என்றெண்ணாதே, உடனிருப்பவர் எவரும் தோள் கொடுப்பர் என்றெண்ணாதே. பழி சொல்லும் உலகமடி இது வழிகேட்டு நிற்காதே, பழி சொல்லும் உலகமடி இது வழிகேட்டு நிற்காதே. விழித்தெழு பெண்ணே விழித்தெழு, சந்திரனின் பொலிவு உன் பாசம், சூரியனையும் சுட்டெரிக்கின்றது உன் ஆவேசம், சூரியனையும் சுட்டெரிக்கின்றது உன் ஆவேசம். ஆக்கவும் செய்கின்றாய் அழிவும் உனதாகின்றது, ஆக்கவும் செய்கின்றாய் அழிவும் உனதாகின்றது உன் ஆவேசத்தால். இயற்கையின் அத்தனை அழகும் தோற்று போகும்படி உன் அழகில், இயற்கையின் அத்தனை அழகும் தோற்று போகும்படி உன் அழகில். அழகுக்குத்தான் ஆபத்து அல்லவோ, அழகுக்குத்தான் ஆபத்து அல்லவோ. மறந்தது என் மதி உன் முகமதி கண்டு, மறந்தது என் மதி உன் முகமதி கண்டு. விழித்தெழு பெண்ணே விழித்தெழு, பெண்ணே நீ உறங்குகின்றாயா இல்லை உறங்குவது போல் நடிக்கின்றாயா, பெண்ணே நீ உறங்குகின்றாயா இல்லை உறங்குவது போல் நடிக்கின்றாயா. மகனை பெற்ற மங்கையே நீயும் ஒரு பெண், முன்னொரு நாள் மருமகள், இன்றோ மாமியார். மாமியாராய் இருந்தால் அம்மாவாய் விழி, மருமகளாய் இருந்தால் மகளாய் விழி. அடுப்படி வெறுப்படி உனக்கு, அடுப்படி வெறுப்படி உனக்கு. படிப்படி உடும்பு புடியாய் புடி, படிப்படி உடும்பு புடியாய் பிடி. இவ்வுலகம் உன்னை மண்பொம்மையாக மாற்றும் முன் விழித்தெழு பெண்ணே விழித்தெழு. பட்டது போதும் சுட்டதும் போதும், கண்ணீரும் போதும் கவலையும் போதும், விழிப்பே வேண்டும். நீ வாழ்வது கனவு உலகம் அல்ல, நீ வாழ்வது கனவு உலகம் ஒன்றும் அல்ல. வானம் விடிந்தது, நிலவும் மறைந்தது, ஆகாய மண்டலமும் வெளுத்தது. உனக்கு மட்டும் என்னடி இன்னும் உறக்கம், உனக்கு மட்டும் என்னடி இன்னும் உறக்கம். விழித்தெழு பெண்ணே விழித்தெழு. நெருப்பு என்றால் சுட்டெரிக்கும் மணல் நீயாக இரு, நெருப்பு என்றால் சுட்டெரிக்கும் மணல் நீயாக இரு. குளிர் என்றால் மூடு பனி நீயாக இரு. விதை போல்தான் நீயும் பெண்ணே, விழும் இடமெல்லாம் எழு, விதையாக அல்ல விருட்சமாக. விதை போல்தான் நீயும் பெண்ணே, விழும் இடமெல்லாம் எழு, விதையாக அல்ல விருட்சமாக. விதியின் மதியால் விண்ணுலகமே சென்றாலும் மீண்டும் பெண்ணாய் பிறந்திடு, விதியின் மதியால் விண்ணுலகமே சென்றாலும் மீண்டும் பெண்ணாய் பிறந்திடு. வேரோடு பிடுங்கி வேறொரு இடத்தில் நட்டாலும் மீண்டு வா பெண்ணே மீண்டு வா, வேரோடு பிடுங்கி வேறொரு இடத்தில் நட்டாலும்
மீண்டு வா பெண்ணே மீண்டு வா. மாற்றம் ஒன்றே நிலையானது, அதை ஏற்றால் வாழ்வு சுகமானது. வீழ்ச்சியும் வாழ்வில் உயர்வானது, வீழ்கின்ற அருவியே மேலானது. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், திறமையுள்ளவர் யாராக இருந்தாலும் போற்றப்பட வேண்டும். ஞானத்தில் சுரப்பது அறிவருவி, சொல்லில் வருவது சுவையருவி, கல்லில் பிறந்தது கவையருவி, கம்பன் பொழிந்த தமிழருவி. தமிழ் அன்னையும் தமிழின் தொன்மையும் என் பேச்சின் தன்மையும் என் பேச்சில் இருக்கும் உண்மையும் துணையாக கொண்டு நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்று வள்ளுவனின் வாக்கிற்படி எனக்கு பேச வாய்ப்பளித்து பேசவிட்டு அமைதி காத்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.